friends, welcome to Country Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கேரளா ஸ்டைல்ல அவியல் எப்படி செய்யறதாங்க பார்க்க போறோம். வாங்க இது எப்படி செய்யறன்னு வீடியோல போய் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க இது எப்படி செய்யறன்னு நம்ம வீடியோல போய் பார்த்தலாம். கேரளா ஸ்டைலா அவியல் பண்ண போறாங்க. இப்போ பாருங்க காய்கறி எல்லாத்தையும் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 முருங்கைக்காய், 4-5 பீன்ஸு, 2 கேரட்டு, ஒரு 3 கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வேக வச்சுக்குவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா காய்கறிகள் எல்லாத்தையுமே கடையில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 1/2 ஸ்பூன் தேங்காய் நம்ம சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து காய்கறிகளை கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்குவோம். நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 முடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். காய்கறிகள் நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ட்ரையாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம 1 ஸ்பூன் மட்டும் தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம கேரளா ஸ்டைலில் பண்ணுறதுனால நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணுறோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம 1 ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.